செமையா குடிக்கிறார். சாய்ராம். அது சுடுதானா பால்? இப்போ அப்படியே வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன். சாய்ராம். எவ்வளோ அழகா பாருங்க. வாட்ஸ்அப்ல அப்படியே போட்டு விடுறேன். அழகா பாருங்க. அழகா குடிக்கிறார். சாய்ராம். செமையா அழகா குடிக்கிறார். செமையா குடிக்கிறார். அழகா குடிக்கிறார் பாத்தீங்களா? ஆனா சுடுது பால், பயங்கரமா சுடுது. சூடாதான் குடிப்பாரு. ஆனா அழகா குடிக்கிறாரு. ஒரு சொட்டு கூட இதாகல. சூடா இருந்தாதான் குடிப்பாரு. குடிக்கல எல்லாரும் குடிக்க முடியாதுப்பா. ஒரு செகண்ட் அப்படியே உள்ள தள்ளி வாங்க, உள்ள தள்ளி கொடுங்க. தள்ளடா. வெரி குட் வெரி குட். அப்படிதான் ரைட்டா. இல்ல நல்லா கொடுங்க. வெரி குட் வெரி குட் வெரி குட். இல்ல அவ்வளவு பேரும் வர முடியாதுமா. நாங்க இப்ப வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன். பாபா சாய்ராம் சாய்ராம் சாய்நாதா இல்ல அது கொதிக்கி பால் வந்து கொதிக்கி. சாய்நாதா சாய்ராம் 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 சாய்ராம். ஒரு கரண்டி அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. சூடா இருந்தா தான் பாபா குடிக்காரு. வாங்க வெரி குட் வெரி குட் வெரி குட். அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே இறங்கிருங்க. சரியா இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது அப்படி வரணும்னா நீங்க டீச்சர் கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டீங்களா? அப்படி கொஞ்சம் இறங்கினீங்கன்னா இன்னொரு ஆள் வரலாம். கொஞ்சம் தள்ளி விட்டாருங்க.